जय राधा माधव जय कुंज बिहारी जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम राम। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शकलाय शशि उन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य अज्ञानं तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकय चक्षुन्मीलितं श्री चैतन्य स्थापितं वन्दे अहं श्रीग्रोह श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तदादि स्वपतान्तिकम्। नेक्स्ट उंगलोडது வந்து பாதி ஸ்கிரீன் தெரியல மாதாஜி, அதனால இப்ப தெரியுது மாதாஜி. மொபைல்ல கொஞ்சம் ஸ்கிரீன் சின்னது பண்ணி பாருங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் சகஸ்ரீ ரூபம் சக்ர ஜாதம் சக கண ரகுநாதன் விதம் தம்ஷ ஜீவம் தாத்வைதம் ஷாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதன் சககண லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம்ஷ. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत बदोए गोपेश गोपिका गांधार राध कांदाद नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे स्वर वृद्ध वनेश्वरी वृद्ध भानु सुदे देवी प्रणामी हरिप्रिये वांच कल्पतरुभ्यश्च सक्रूप सन्ध्य एवधि परिधानं पावनो वैष्णवोयो नमो नमः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः।
नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वशे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामन इति नामिनी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து வைஷ்ணவ கலாச்சாரத்துல வந்து பார்க்கலாம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி? வைஷ்ணவ கலாச்சாரம் லாஸ்ட் வீக் நம்ம எதுல விட்டோம் ஞாபகம் இருக்குங்களா? லாஸ்ட் வீக் நடனம் பற்றி ஸ்ரீ பிரபுபாதர் சொல்லிப்பாரு மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. மாதாஜி லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஆரத்தி வழிபாடு பார்த்தோம். சரணா ஆரத்தி வழிபாடு பார்த்தோம். நடனம் பத்தி பார்த்தோம் இல்லையா? கோயில் அறை ஆச்சாரம். ஆமா மாதாஜி. ஓகே, அப்ப நம்ம ஐ திங்க் நடனம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்ப இன்னைக்கு வந்து பரிப்ரஷ்னா, பணிந்து விசாரிப்பது. பிரக்ஷனம்னா கேள்வி கேட்கறது இல்லையா? பரிப்ரஷ்னா, பணிவோடு நம்ம வந்து ஞானத்தை பெற்றுக்கொள்வது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். யாராவது வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. இது ஃபுல்லா நம்ம வந்து இன்டராக்ஷன் தான். நம்ம லெவல் தெரியல மாதாஜி. ஸ்கிரீன் தெரியலீங்களா மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதுங்க மாதாஜி. தெரியும். ஓகே, அவங்க சொன்னோட நம்ம மாத்திட்டேன். நோ ப்ராப்ளம். திருப்பி போடுறேன் பிரபுஜி. ஓகே, நம்ம இது வந்து லெவல் 2ல வந்து நம்ம ஜஸ்ட் இன்டராக்ஷன் தான் இருக்கும். அதனால ஸ்கிரீன் தெரிஞ்சதுன்னா வாசிங்க பிரபுஜி. ஸ்கிரீன் தெரிந்தா ஐ திங்க் லோடிங் ஆயிட்டு இருக்கு திருப்பி. எப்படி வந்து நம்ம வந்து பணிவோட கேள்விகளை கேட்டு நம்மளோட ஞானத்தை வந்து மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி. இது தமிழ்ல தான் மாதாஜி இருக்கு. அத வாசிக்கவா? பேச்சாளரிடம் மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை சமர்ப்பிக்க வேண்டும். தெளிவான பாகவதத்தை கேட்பவர்கள் தெளிவான அர்த்தத்தை பெறுவதற்காக பேச்சாளரிடம் கேள்விகளை எழுப்பலாம். ஆனால் இது சவாலான மனநிலையில் செய்யப்படக்கூடாது. பேச்சாளர் மற்றும் பொருள் குறித்து மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை ஒருவர் சமர்ப்பிக்க வேண்டும். இதில் பரிந்துரைக்கப்பட்ட வழியும் இதுதான். ஆழ்நிலை பாடத்தை சரியான ஆதாரங்களில் இருந்து கீழ்ப்படிந்த செவிவழி வரவேற்பின் மூலம் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அவரது வலிமையை ஆராய முடிச்சிருங்க, அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அவரது வலிமையை ஆராய நீங்கள் கேள்வி எழுப்பினால் அது சண்டை மனப்பான்மையை மட்டுமே உருவாக்கும். எனவே கேள்விகள் தேவை, ஆனால் அந்த கேள்வி ஒரு சவாலாக இல்லை. ஆன்மாவை சவால் செய்து யாரையும் கேள்வி கேட்க கூடாது. நீங்கள் வெறுமனே கேள்வி கேட்க வேண்டும். தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்க வேண்டும். அது உறுதியானது. இல்லையெனில் அவரது வலிமையை ஆராய மட்டுமே கேள்வி எழுப்பினால் அது சண்டை மனப்பான்மையை மட்டுமே உருவாக்கும். விவாதிக்கப்பட்ட விஷயத்தின் மீது கேள்விகளை கேளுங்கள். தேவையில்லாத கேள்வியை கேட்கிறீர்கள். நான் விவாதித்த விஷயத்தை உங்களிடம் கேள்வி கேட்கும் போது அந்த விஷயத்தை பற்றிய கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் இன்னும் பல விஷயங்களை கொண்டு வந்தால் முடிவே இருக்காது. இந்த சந்திப்பில் நாங்கள் என்ன பேசினோம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். இந்த லாஸ்ட் பேராவும் வாசிங்க பிரபுஜி, அப்புறம் நம்ம இத டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். துறவிகள் மத்தியில் உள்ள கேள்விகள். வாழ்க்கை பற்றிய கேள்விகள் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றன. பரமபுருஷ பகவானை பற்றி நாரத முனி பிரம்மாவிடம் கேள்வி கேட்டபோது தனக்கு பேச வாய்ப்பளித்த நாரத முனிக்கு பிரம்மா நன்றி கூறினார். ஆகவே பரமபுருஷ பகவானை பற்றியோ
அல்லது வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளை பற்றியோ ஒரு துறவி ஒருவர் மற்றொரு துறவிடம் கேள்விகள் கேட்கும் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றனர். இத்தகைய விவாதங்களை சாதகமாக பயன்படுத்துபவர் இந்த ஜென்மத்திலும் அடுத்த ஜென்மத்திலும் பலன் பெறுகிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ இங்க வந்து நம்ம எப்படி வந்து பணிவோட கேள்விகளை கேட்கணும் அப்படின்றத பத்தி நம்ம இங்க பிரபாத் நமக்கு கொடுத்திருக்கார். பேச்சாளர்களிடம், அதாவது யாரு நமக்கு கிளாஸ் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட வந்து மிகுந்த அக்கறையோட கேள்விகளை கேட்க வேண்டும். அந்த கேள்வி ஞானம் வந்து நமக்கு கண்டிப்பா இருக்கணும். ஆனா அது வந்து சவால் செய்யக்கூடிய மனநிலையில இருக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கணும். நம்ம வந்து வைஷ்ணவ கலாச்சாரத்தை பத்தி படிச்சுட்டு இருக்கோம். சோ நம்ம எப்ப கிளாஸ்ல வந்து இது பண்ணாலும் கேள்விகள் கேட்கணும். ஆனா அதை எப்படி கேட்கணும்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. தேவையில்லாத கேள்விகள் இருக்கக்கூடாது. அன்னன்னைக்கு எந்த பாடத்தை நடத்துறாங்களோ அந்த பாடத்தை நம்ம டிஸ்கஸ் பண்றோமோ அதை பத்தின கேள்விகள் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சிலர் பாத்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ற மாதிரி அவங்களுடைய கேள்விகள் இருக்கும். அது வந்து கடைசியில அவங்க பேச நம்ம பேச அது வந்து சண்டை மனப்பான்மையை உருவாக்கிவிடும். அப்படி இருக்கக்கூடாது கேள்வி என்பது. நம்மளுடைய ஞானத்தை பெருக்குவதற்கு உண்டான கேள்விகளாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். என்ன செஷன் எடுத்தாங்களோ அந்த செஷனை பத்தின கேள்வி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க ஒரு எக்ஸாம்பிளும் பகவான் கொடுத்து பாக்குறோம். நம்ம இங்க நாரத முனிவர் வந்து பிரம்மா கிட்ட வந்து கேள்வி கேட்ட போது தனக்கு பேச வாய்ப்பளித்த நாரத முனிக்கு பிரம்மா நன்றி கூறினார் அப்படின்னு. சோ அந்த அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி அந்த அந்த நன்றி உணர்ச்சியோட அந்த இது உரையாடல் இருக்கணும் ரெண்டு பேருக்குன்றதை நம்ம பாக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ கலாச்சாரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி, உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நம்ம வேற ஒரு செஷன் இருக்கு, அதுல கூட நம்ம வாசிக்கலாங்க மாதாஜி. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ கலாச்சாரம். இது நல்ல நடத்தை பற்றிய கேள்வி மட்டுமே. விருந்தினருக்கு வழங்க எதுவும் இல்லாத ஒரு ஏழை உட்கார வைக்கோல் பாய், குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணீர் மற்றும் சில இனிமையான வார்த்தைகளை வழங்கலாம் என்று வரவேற்பு சட்டம் கட்டளையிடுகிறது. எனவே விருந்தினரை கலந்து கொள்ள அவர் நண்பராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, செலவு தேவையில்லை. அவர்களை அழைக்க நல்ல நடத்தை போதுமானது. கூகுள் டிரான்ஸ்லேஷனால கொஞ்சம் நம்ம அதை கரெக்டா புரிந்து கொள்ளணும். அதாவது நம்ம மனசுதான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வந்து இனிமையான வார்த்தைகளையும் அவங்க அமர்வதற்கு வந்து ஒரு வைக்கோல் பாய் அது கூட இல்லைனாக்கா நம்ம அடுத்து படிக்க போறோம். சோ சாதாரண தரையில கூட சுத்தம் செய்து வச்சுட்டு அவங்களை இருக்க சொல்லலாம். ஒரு கிளாஸ் தண்ணி, 2 இனிமையான வார்த்தைகள், அதுதான் அவங்க வந்து மெயினா சொல்றாங்க. இத வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலே வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதற்குண்டான எடுத்துக்காட்டுகள் இப்ப பார்க்க போறோம். படிங்க பிரபுஜி. விருந்தினர்களை பெறுவதில் வைஷ்ணவ பண்பாட்டின் சாஸ்திரத்திலிருந்து எடுத்துக்காட்டுகள். பீஷ்மதேவர் பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த ரிஷிகளை வரவேற்கிறார். துவாரகா தாமாவின் குடிமக்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்கிறார்கள். மன்னர் துவாரகா தாம் அப்படின்றாங்க. அந்த இடத்துல வசிக்கக்கூடியவர்கள் எப்படி பிரஜவாசி நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அது போல துவாரகா தாம். சோ அந்த துவாரகால இருக்கக்கூடிய குடிமக்கள் வந்து பகவான், நம்ம நிறைய பாகவதத்துல கூட நம்ம அந்த ஸ்லைடு பார்த்திருக்கோம். கிருஷ்ணர் வருவார், எல்லாரும் வந்து அவருக்கு வந்து எப்படி நம்ம ஆரத்தி எல்லாம் பண்றோம் அது மாதிரி அவங்க வந்து வரவேற்காங்க அப்படின்னு வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். படிங்க பிரபு. மன்னர் விதுரரை வரவேற்கிறார். மகாராஜா பரிஷத் ரிஷிகள் மற்றும் அரசர்களை வரவேற்கிறார். ரந்திதேவா ஒரு பிராமணன், ஒரு சூத்திரன், ஒரு சண்டாளன் மற்றும் சில நாய்களை வரவேற்கிறார். பிருது மகாராஜா 4 குமாரர்களை வரவேற்கிறார். பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் அக்ரூரரை வரவேற்கிறார்கள். பகவான் கிருஷ்ணர் நாரத முனியை வரவேற்கிறார். பகவான் கிருஷ்ணர் சுதாமாவை வரவேற்கிறார். நாரதர் மற்றும் ஆங்கிரச முனியை வரவேற்கும் மிருகாரி நிமாய் பண்டிட் சன்னியாசிகளை வரவேற்கிறார். தயவு செய்து இங்கே வந்து உட்கார்ந்து ஒரு குவளை தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். கட்டளை என்னவென்றால், நீங்கள் ஒருவரை பெறும்போது நீங்கள் மிகவும் ஏழ்மையானவராக இருந்தாலும் விருந்தினர்களுக்கு வசதியான இருக்கை மற்றும் ஒரு குவளை தண்ணீரை வழங்க வேண்டும். அது விலை உயர்ந்ததல்ல, நீங்கள் யாருக்கும் இருந்ததை வழங்கலாம். தயவு செய்து இங்கு வந்து அமர்ந்து ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களால் வழங்க முடிந்தால் நீங்கள் அவருக்கு
அவருக்கு நல்ல உணவுப் பொருட்களை கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டில் எதுவும் கிடைக்காவிட்டாலும் எந்த செலவும் இல்லாமல் எந்த தொல்லையுமின்றி இதை வழங்கலாம். அவரை வரவேற்க தயவு செய்து வாருங்கள், இங்கே வாருங்கள், உட்காருங்கள், கீழ் ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த அமைப்பு இன்றும் உள்ளது. அவரது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும். ஒரு வீட்டுக்காரர் ஒரு துறவியை வரவேற்க வேண்டும் என்றால் அவர் தனது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும். உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு வீட்டுக்காரரும் அவருடைய பதவி அல்லது பொருளாதார நிலை எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் துறவிகளை மிகுந்த பக்தியுடன் வரவேற்று குடிநீரை வழங்கலாம். தண்ணீர் எப்போதும் கிடைக்கும். இந்தியாவில் ஒரு சாதாரண நபர் கூட திடீரென்று ஒரு டம்ளர் தண்ணீர் வழங்குகிறார். மேலும் ஒருவர் அவருக்கு உணவுப் பொருட்களை வழங்க முடியாது. தண்ணீர் இல்லை என்றால் வைக்கோல் பாய்களில் இருந்தாலும் ஒருவர் உட்கார சொல்லலாம். ஒருவரிடம் வைக்கோல் பாய் இல்லை என்றால் அவர் உடனடியாக தரையை சுத்தப்படுத்தி விருந்தினரை அங்கே உட்கார சொல்லலாம். ஒரு வீட்டுக்காரரால் அதை கூட செய்ய முடியாது என்று வைத்துக் கொண்டால் கூப்பிய கைகளுடன் விருந்தினரை வருக வருக என்று வெறுமனே வரவேற்கலாம். அவனால் அதை செய்ய முடியாவிட்டால் அவன் தனது மோசமான நிலைக்கு மிகவும் வருந்துகிறான். கண்ணீரை சிந்தி தன் குடும்பம், மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வெறுமனே வணக்கம் செலுத்த வேண்டும். இந்த வழியில் அவர் எந்த விருந்தினரையும் திருப்திப்படுத்த முடியும். விருந்தினர் புனிதமான நபராக இருந்தாலும் அல்லது அரசராக இருந்தாலும் கூட மாதாஜி கொஞ்சம் ஸ்கிரீன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்கிரீன் மேல. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் மியூட் பண்ணிட்டு நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன். சோ இந்த பேஜ் முடிச்சிடலாங்க பிரபுஜி. சோ விருந்தினர்களை எப்படி வரவேற்கணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். நம்ம கிட்ட கொடுப்பதற்கு எதுவுமே இல்லைனாலும் கூட அவங்க அந்த மனசு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ அவர்களை வந்து வருக வருக என்று வரவேற்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. எப்படி வந்து சுதாமா வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக வந்திருந்தப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணார்? உடனே அவரை வந்து ஒரு நல்ல அரியணையில அமர வைத்து அவருடைய பாதங்களை கழுவி பாத பூஜை பண்ணி அந்த தண்ணீரை தனக்கும் தன்னுடைய வீட்டுல இருக்க பட்டத்து ராணிகளுக்கும் வந்து தலையில தெளிச்சார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து விருந்தினர்களை வரவேற்கிறதுன்றதுக்கு வந்து பகவான் கிருஷ்ணரே நமக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. அது போல அவருக்கு வந்து ஒரு பட்டாடை, அதுக்கப்புறம் அவங்களை குளிக்கிறதுக்கு கம்ஃபர்ட் பண்றது, இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்திலுமே இருக்கு. சோ இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்துல வந்து இப்ப நாட்பட அது கொஞ்சம் அப்படியே வந்து மறைந்து விட்டு வருகின்றது. அதை நம்ம வைஷ்ணவ கலாச்சாரத்துல ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. சோ நம்ம கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கூட அவங்கள வந்து வாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்றத வந்து இங்க சொல்றாங்க. அவரது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும். இன்னொரு கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா வனவாசத்துல இருக்காங்க பஞ்சபாண்டவர்கள். ஆனா அவங்கள டெஸ்ட் பண்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுல கஷ்டம் கொடுக்கறதுக்காகவே துர்வாச முனிவர் வந்து பஞ்சபாண்டவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து அனுப்பி வைக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அனைத்து பக்தர்கள் கூட சேர்ந்து வந்திருக்காரு. சிஷ்யர்கள் கூட ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. ஆனா திரௌபதிக்கு வந்து அந்த அன்ன பாத்திரம் கிடைக்குது இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடுற வரைக்கும் அதுல இருக்கும். கடைசியா திரௌபதி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா அதுல எதுவுமே இருக்காது. அந்த மாதிரியான அந்த வரம் அந்த அக்ஷய பாத்திரத்துல. அப்ப கிருஷ்ணர் அங்க இருக்கார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய சிஷ்ய கொடிகள் கூட வராரு. நான் போய் குளிச்சுட்டு இப்ப வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க கிட்ட எதுவுமே இல்ல. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்முகத்தோட அவர்களை வரவேற்று அவருடைய பரிவாரங்களையும் எல்லாரையுமே வரவேற்று சரி ஓகே நீங்க போயிட்டு வரதுக்குள்ள நாங்க பிரசாதம் ரெடி பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க போயிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க அப்படியே அங்கிருந்து என்ன சொல்றது, அவங்க வர வேணாம்னுலாம் நினைக்கல. இன்முகத்தோட தான் அவங்கள வரவேற்கிறாங்க. அதனாலதான் வந்து துர்வாச முனிவர் என்ன பண்றாரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு எல்லாரு கூடயும். அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, திரௌபதியோட நிலைமை புரியுது அவருக்கு. உடனே என்ன சொல்றாரு, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வான்னு. இல்ல நான் அதை கழுவி கவுத்து வச்சுட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அதை நீ எடுத்து வா அப்படின்னு சொல்றாரு. அதுல ஒரே ஒரு பருக்கை இருக்கும். அதை வந்து பகவான் வந்து அதை எடுத்துக்கிறார். அதை எடுத்த உடனே பாத்தீங்கன்னா இவங்க எல்லா சிஷ்ய கொடிகளும் துர்வாச முனிவரும் அந்த இதுல குளிப்பாங்க, நதியில குளிப்பாங்க. முங்கி எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் வயிறு அப்படியே ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல்.
உடனே அவங்க எல்லாம் சொல்றாங்க, குரு எங்க எல்லாருக்குமே வந்து ஃபுல் ஆயிட்ட மாதிரி இருக்கு. நாங்க வந்து எப்படி இதுக்கு மேல பிரசாதம் எல்லாம் எடுக்க முடியாது. துர்வாச முனிவருக்குமே அப்படிதான் இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அச்சச்சோ நான் வேற இத்தனை பேரும் வரோம்னு சொல்லிட்டு வந்துட்டோமே, அவங்க வந்து நமக்காக பிரசாதம் பண்ணி வைப்பாங்களே சார், திருப்பி அந்த சைடு போகவே வேண்டாம், இப்படியே போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே போயிடுவாங்க. சோ இங்க என்ன நம்ம பாக்குறோம்னா, நம்ம வந்து விருந்தினர்கள்னா ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானவங்களை மட்டும் நம்ம கவனிப்போம். அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா சாப்பாடு வைக்கிறது அது இதுன்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க கூட வந்தவங்க எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தூய அன்போட வந்து எல்லாருமே வந்து வரவேற்கணும். பாரபட்சம் இல்லாம அப்படின்றத பாக்குறோம். அவர்களுடைய பரிவாரங்களையும் வந்து வரவேற்க வேண்டும். ஆஹ் படிங்க பிரபுஜி. அடுத்தது வேற யாராவது படிக்கிறதுனாலும் படிக்கலாம். படிங்க. இது ஒரு பொதுவான ஆச்சாரம். ஒரு நபர் வந்ததும் நீங்கள் அவரது கால்களை கழுவ வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் பெர்க்லியில் சில நலன் விரும்பிகளின் குடிசையில் சில நாட்கள் தங்கினார். அவருடைய சீடர்கள் அவருக்கு வீட்டை சுற்றி காட்டினார்கள். பிரசாதம் ஏதும் உண்டா? ஸ்ரீல பிரபுபாதர் அமர்ந்த பிறகு கேட்டார். எதுவும் கிடைக்கவில்லை. கொஞ்சம் பழங்களை கொண்டு வா என்று அறிவுறுத்தினார். என் கால்களை கழுவ ஏதாவது கொண்டு வா. ஒரு துண்டு மற்றும் சிறிது தண்ணீர் கொண்டு வாருங்கள். இது ஒரு பொதுவான ஆச்சாரம். ஒரு நபர் வந்ததும் நீங்கள் அவரது கால்களை கழுவ வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதா எங்களிடம் இருந்து எதுவும் தேவையில்லை. ஆனால் ஒரு விருந்தினரை கௌரவிப்பதற்காக சரியான வழியை ஆன்மீக குருவிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை அவர் கருணையுடன் காட்டினார். பக்தர்கள் விரைவாக பொருட்களை தயார் செய்தனர். ஸ்ரீல பிரபுபாதர் தனது கால்களை கழுவி கொண்டிருந்த தனது சீடரிடம், இந்த வகையான கால் குளியல் பயணம் செய்த பிறகு ஒருவரின் முழு உடலையும் புதுப்பிக்கிறது என்று ஸ்ரீல பிரபுபாதர் கூறினார். விழாக்களின் போது வரவேற்பு ஆச்சாரம். வழிபாடு குறைந்தபட்சம் சந்தனம் மற்றும் மலர்கள் அல்லது 5, 10 அல்லது 10 மற்றும் பரிசுகள் ஆன்மீக குருவிற்கும் திருமணம் அல்லது யாகங்கள் போன்ற விசேஷ நிகழ்வுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அந்த பிரைஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறோம்ல, நம்ம பிரைஸ் இல்ல அந்த கிஃப்ட் கொடுக்கறது. நம்ம இதுல இன்னும் வந்து ஏதாவது நம்ம ஃபங்க்ஷன் வச்சோம்னா அதுல நம்ம கிஃப்ட் கொடுத்துதான் அனுப்புறோம். ஆனா இந்த வைஷ்ணவ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாரு நம்ம வீட்டுக்கு வராங்களோ அந்த குரு அந்த அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவர்களுக்கு வந்து பாதம் கழுவி அதுக்கப்புறம் வந்து அவங்கள உள்ள கொண்டு வரணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்க இந்த அபார்ட்மெண்ட் லைஃப்ல எப்படி இது பாசிபிள் தெரியாது. பட் ஸ்டில் இது வந்து கலாச்சாரம் நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்றத பாக்குறோம். சோ பிரபுபாதே சொல்லியிருக்காரு, அந்த கால் குளியல் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட பயணத்துக்கு பிறகு அது வந்து ஒரு முழு உடலையும் வந்து புதுப்பிக்கின்றது, உற்சாகம் கொடுக்கின்றது அப்படின்றத வந்து பாக்குறோம். ஒவ்வொரு நாளும் குறைந்தது 4 விருந்தினர்களுக்காவது பிரசாதம் வழங்குவதில் சிரமமில்லை. வேத கோட்பாடுகளின்படி வீட்டுக்காரர் வீட்டில் எப்பொழுதும் விருந்தினர் இருப்பார். என் குழந்தை பருவத்தில் என் தந்தை தினமும் 4 விருந்தினர்களுக்கு குறையாமல் வருவதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த நாட்களில் என் தந்தையின் வருமானம் பெரிதாக இல்லை. இருந்த போதிலும் தினமும் குறைந்தது 4 விருந்தினர்களுக்காவது பிரசாதம் வழங்குவதில் சிரமப்படவில்லை. விருந்தளிப்பு பிரபுபாதர் வந்து அவருடைய தந்தை கூட சொல்லியிருக்காரு இல்லையா, நிறைய வைஷ்ணவர்களை வந்து வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு வந்து சேவை செய்து குழந்தை என்னோட பையனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். பிரபுபாதோட குழந்தை பருவத்தோடதுல நம்ம படிச்சிருக்கோம். சோ நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது 4 விருந்தினர்களுக்காவது பிரசாதம். அது போல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா யக்ஞம் தானம் தவம் இது 3ம் எல்லா வர்ணத்தவர்களுக்கும் உண்டு இல்லையா. சோ நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம டெம்பிள்ல இருந்து பிரபுக்களையோ இல்ல வந்து நம்ம ஒரு டெம்பிள்லயும் வந்து இருப்பாங்க, கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க. சோ அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம். அப்ப சின்னதா நம்மளால என்ன முடியுமோ அந்த பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுட்டு, எப்பவுமே நம்ம வீட்டுக்கு வைஷ்ணவர்கள் வந்தார்கள் அப்படின்னாக்கா நம்ம வந்து பிரசாதம் வந்து கண்டிப்பா கொடுக்கணும். நம்ம முன்னெல்லாம் வந்து யாரும் யார்கிட்டயும் போன் பண்ணி சொல்லிட்டு நான் வரேன்லாம் சொல்லிட்டுலாம் வரமாட்டாங்க. ஆனா இப்ப வந்து வரதா இருந்தா முன்னாடியே சொல்லிட்டு அப்பதான் நம்ம வந்து ஏதாவது ரெடி பண்ண முடியும்னு சொல்ற அந்த கலாச்சாரத்துல இருக்கோம் நம்ம. சோ நம்ம வந்து we have to revert back. பாத்தீங்கன்னா குறைஞ்சது 4 விருந்தினர்களுக்காவது பிரசாதம் கொடுப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து பெரியதாக பைசா செல்வாக்கு இல்லைனாலும் செல்வம் இல்லைனாலும் ஆனா அந்த மனது இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். வாசிங்க பிரபுஜி. விருந்தளிப்பவர் விருந்தினரின் அனுமதிக்கு பிறகு மீதமுள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்கிறார். விழாக்களில் பிராமணர் மற்றும் வைஷ்ணவர்கள் ஆடம்பரமாக உணவளிக்கும் போது விருந்தளிப்பவர்
விருந்தினரின் அனுமதிக்கு பிறகு மீதமுள்ள உணவுப் பொருட்களை சாப்பிடுவார். எனவே விஷ்ணு மற்றும் போஜாவின் வம்சாவளியினர் முறைப்படி பிராமணரிடம் அனுமதி பெற்று தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடுகிறார்கள். நான் உங்களுக்கு எல்லா வகையான உபசரிப்புகளையும் வழங்க வேண்டும். நீங்கள் என் எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை. எனவே நீங்கள் உங்கள் எதிரியை வீட்டில் வரவேற்பீர்கள். நீங்கள் அவரை மிகவும் நட்பாக அழைப்பீர்கள். நீங்கள் அவருடைய எதிரி என்பதை அவர் மறந்து விடுவார் என்பதை நாங்கள் எங்கள் சாஸ்திரத்திலிருந்து பெறுகிறோம். கிரகே சத்ரும் அபி பிராப்தம் விஸ்வத்தம் அகுதோபயம். அவர் தனது எதிரிக்கு அருகில் இல்லை என்று தன்னை மிகவும் ரகசியமாக உணர வேண்டும். அவனுடைய டீலிங் மற்றும் நடத்தை மிகவும் அழகாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்னவென்றால், நீ என்னவாக இருந்தாலும் நீ என் வீட்டிற்கு வந்திருக்கிறாய், நீ எனக்கு விருந்தாளி, எனவே நான் உனக்கு எல்லா வகையான உபசரிப்புகளையும் வழங்க வேண்டும். நீ எனக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, இப்போது நீ என் விருந்தாளி. எனவே சமூகம் எந்த அளவுக்கு நெறிமுறைகளில் முன்னேறி இருந்தது என்பதை இது காட்டுகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ அங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா வந்து சொல்லியிருக்காங்க. எதிரியே இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க நமக்கு விருந்தாளி, அவங்க நல்லபடியா உபசரித்து நம்ம அனுப்பணும் அப்படின்றத பார்க்கலாம். இது நம்மளுடைய கலாச்சாரத்திலேயே ஆல்ரெடி இருக்கு. ஆனா இப்ப காலப்போக்கில் பாத்தீங்கன்னா மெக்கனைஸ்ட் ஆயிட்டோம் நம்ம எல்லாம். நம்மளுடைய குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து ஒருத்தவங்க வந்தாங்கன்னா எப்படி அவங்கள உபசரிக்கிறதுன்றதே வந்து தெரியாம போயிடும்ன்றதுல வந்து கண்டிப்பா எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சோ நம்ம சின்ன குழந்தைகளா இருக்கும்போது எப்படி நம்ம பேரண்ட்ஸ் வந்து கெஸ்ட்டை வந்து ட்ரீட் பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்மளோட லைஃப்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸே வர்றது கிடையாது. அவங்கள ரிலேட்டிவ்ஸ் வந்து கூப்பிடுறது ரொம்ப அரிதிதம். நான் வந்து இங்க நம்மளுடைய சிட்டி சைட்ல இருக்கிற லைஃப் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த எப்படி அவங்கள உபசரிக்கிறதுன்றதே வந்து தெரியாம போயிடும் கண்டிப்பாக. சோ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து அவங்கள வந்து உபசரிக்கணும். எதிரியாகவே இருந்தாலுமே கூட அஃப்கோர்ஸ் நம்ம வந்து கிருஷ்ண பக்தியில பாத்தீங்கன்னா ஒரு பக்தனுக்கு வந்து எதிரியே இல்லை. அந்த மாதிரியான நிலைக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தப்படுகின்றோம். அப்ப எல்லாருமே நம்மளை வந்து சமமாக பாவிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர், நான் வந்து நான் எதற்கு வந்து பாத பூஜை பண்ணலாம் சொல்லல. அவர் என்ன பண்றார்? பாத பூஜை பண்றார். யாருக்கு? சுதாமாவுக்கு. பகவான் அரசன் சுதாமா அவருடைய ஃப்ரெண்டு அவருக்கு வந்து பாத பூஜை பண்ணி அந்த தண்ணீரை, அந்த தூய பக்தனோட அந்த பாத துளி அந்த தண்ணீரை தன் தள்ள தெளித்துக் கொள்கின்றார். அது வந்து நம்ம சுத்தப்படுத்தும், பக்தி மார்க்கத்தில் உந்து மேல் நோக்கி கொண்டு செல்லும் அப்படின்றதுனால கிருஷ்ணரே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்து நம்ம இங்க இது பண்றார். இன்னொரு இது நம்ம பார்த்தோம். விருந்தினர்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா வைஷ்ணவர் கலாச்சாரம். அந்த வைஷ்ணவர்கள் சாப்பிட்ட அந்த மிச்சத்தை வந்து நம்ம சாப்பிடுறது வந்து பக்தி மார்க்கத்துல கொண்டு செலுத்தும். நாரத முனிவரோட இது வந்து பாத்தீங்கன்னா நாரத முனிவரோட முற்பிறவில வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தாயார் வந்து ஒரு ஆசிரமத்துல இருந்த முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அவங்க சேவை செய்தாங்க. அவங்க சாப்பிட்ட மிச்சத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா நாரத முனிவர் வந்து சாப்பிட்டு அடுத்த பிறவில வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பக்திமானாக இருந்தார் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய யார் சாப்பிட்டாங்களோ அந்த குணம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த மீதத்தை சாப்பிட்றவங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்களுடைய அனுமதி பெற்று அந்த மீதமுள்ள பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத போட்டிருக்கு. இது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்கு அப்படின்றத போட்டிருக்காங்க. எஸ் பிரபுஜி, மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி? வாசிங்க. ஒரே நிமிஷம். எந்த விருந்தினரையும் வரவேற்கிறோம். ஆனால் குறிப்பாக ஒரு பிராமணர், ஒரு சன்னியாசி மிகவும் நன்றாக அழைக்கப்பட்டு வசதி செய்து தரப்படுகிறார். வேத முறைப்படி வீட்டில் சன்னியாசி வரவேற்கப்படுகிறார், பிராமணர் வரவேற்கப்படுவார். ஏனென்றால் அவர்கள் வரவேற்கப்படும் போது நல்ல அறிவுரைகளை வழங்குவார்கள். கர்க்கமணி நந்த மகாராஜாவின் வீட்டிற்கு வந்தபோது அவருக்கு எவ்வளவு நல்ல வரவேற்பு அளித்தார்களோ அது போலவே நிச்சயமாக எந்த விருந்தினரும் வரவேற்கப்படுவார்கள். ஆனால் குறிப்பாக ஒரு பிராமணர், சன்னியாசி ஆகியோர் மிகவும் சிறப்பாக வரவேற்கப்படுகிறார்கள். ஒரு வைஷ்ணவர் வரும்போது அல்லது வெளியேறும் போது, வைஷ்ணவர் ஒருவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டால் முன்னே சென்று வரவேற்க வேண்டும். ஒரு வைஷ்ணவர் வெளியேறும் போது சிறிது தூரம் வரை அவரை பின்தொடர வேண்டும். புறப்படும் வாகனம் கண்ணில் படாதவரை முடிந்தவரை பின்தொடரும். மறுநாள் விமான நிலையத்திற்கு பிரபுபாதாவுடன் சில பக்தர்கள் மட்டுமே செல்ல கோயில் தலைவர்கள் ஏற்பாடு செய்ததாக கரந்தரா குறிப்பிட்டார். இந்த யோசனை எங்கிருந்து வந்தது என்று பிரபுபாதா கேட்டார். ஓகே, சோ இங்க இது நம்ம
நம்ம யூஸ்வலா பண்றதுதான் இல்லைங்களா? எந்த விருந்தினர்கள் வந்தாலும், குறிப்பா பிராமணர்கள், சன்னியாசி. ஆக்சுவலா நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்பெஷலி இந்த சன்னியாசி, பிராமணர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அ குருக்கள் அவங்களுடைய பார்வை படும்போதே நம்மளுடைய முந்தைய பிறவிகள் செய்த பாவங்கள் எல்லாம் வந்து தொலைந்து போகின்றது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அவங்கள வந்து ரொம்ப பயபக்தியோட அவங்கள வந்து வரவேற்கணும் அப்படின்னு. இங்க எக்ஸாம்பிள் என்ன குடுத்திருக்காங்க அப்படின்னாக்கா, கர்கமுனியை எப்படி நந்த மகாராஜர் வந்து வீட்டிற்கு வந்து வரவழைத்தார். கர்கமுனி வந்து பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய குல குரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குல குரு இருக்காங்க. ஸோ நந்த மகாராஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கர்கமுனி வந்து வரவேற்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசுதேவர் வந்து பார்த்தீங்கன்னா, கர்கமுனிவர் கிட்ட சொல்லியிருப்பாரு. அங்க இருக்கிறது வந்து நம்மளுடைய ம் கிருஷ்ணர் தான். அதனால வந்து அவருக்கு வந்து பெயர் சூட்டும் விழா பண்ணணும். அது மட்டும் இல்லாம நந்த மகாராஜா வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றது? ஆ ஆ அதாவது கம்சன் வந்து ஏதாவது இடையூறுகள் தர முடியும். அதனால நந்த மகாராஜுக்கு வந்து கொஞ்சம் அம் ம் ஆ என்ன என்ன சொல்றது? கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறதுக்கு வந்து சொல்லி வைக்கணும் அப்படின்றதுக்காக கர்கமுனி மூலமாக வசுதேவர் வந்து அந்த மெசேஜ் பாஸ் பண்றாரு. சோ கர்கமுனிவர் குலகுரு அவரை வந்து நந்த மகாராஜர் வந்து வீட்டுக்கு வரவேற்கும் போது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த பாடல்கள்லாம் பாடி அவங்களுக்கு ஆரத்தி எல்லாம் பண்ணி அந்த குருவை வரவேற்கின்றார். ஏன்னா அவர் வந்து குலகுரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பலராமர் என்ற பெயரை வந்து வைக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அது வந்து ஒரு திருவிழா மாதிரி அவங்க வந்து அந்த நந்தகிராம்ல வந்து எல்லாரையும் வரவேற்று அவர்கள் செய்தார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ அது போல நம்ம வீட்லயும் வந்து நம்ம ஒரு பிராமணர்களையோ இல்ல சன்னியாசிகளையோ வைஷ்ணவர்களையோ கூப்பிடும்போது வீட்டை நல்லா சுத்தம் செய்து அந்த நம்ம வாசல்ல வந்து தோரணம் எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? அத மாதிரி பண்ணி எப்படி வந்து ஒரு பொங்கல் தீபாவளிக்கு வந்து வீட்டுல எவ்வளவு சுத்தமா நம்ம வந்து ஒரு திருவிழா எடுக்கிறோமோ அது போல அவர்களை வந்து வரவேற்கணும். அது போல அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து கொஞ்சம் போய் கீழே மீன்ஸ் இப்ப அபார்ட்மெண்ட்ல இருக்கோம் இல்ல செப்பரேட் பில்டிங்ல இருக்கோம் அப்படின்னாக்கா அவங்கள போய் நம்ம முன்னாடியே வரவேற்கணும். அது போல அவங்க போகும்போதும் அவர்களை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். இதெல்லாம் இதெல்லாம் யாரு நமக்கு வந்து இவ்வளவு தெளிவா வந்து சொல்ல முடியும்? பிரபுபா தவிர்த்து இல்லையா? சில சில இதுல வந்து நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரியுது, சில விஷயங்கள் தெரியவே இல்ல. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எவ்வளவு கருணை இருந்தால் நம்ம மேல ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து நமக்கு வந்து பிரபுபாத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். நமக்காக வந்திருக்கார்கள் விருந்தினர்கள். சோ அவங்கள வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கம்ஃபர்ட்டா அவங்கள வச்சு அனுப்பணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். எஸ் பிரபுஜி, வாசிங்க பிரபுஜி. ஒரு துறவி உங்கள் நிறுவனம் மீன்ஸ் வீடு. புறப்படும் வாகனம் கண்ணில் படாதவரை முடிந்தவரை பின்தொடரவும். மறுநாள் விமான நிலையத்திற்கு பிரபுபாதாவுடன் சில பக்தர்கள் மட்டுமே சென்றனர். கோயில் தலைவர்கள் ஏற்பாடு செய்ததாக கரந்தரா குறிப்பிட்டார். இந்த யோசனை எங்கிருந்து வந்தது என்று பிரபுபாதர் அவரிடம் கேட்டார். ஒரு துறவி உங்கள் நிறுவனத்தை விட்டு வெளியேறும் போது அங்குள்ள அனைவரும் புறப்படும் வாகனத்தை முடிந்தவரை அது கண்ணுக்கு தெரியாதவரை பின்தொடர வேண்டும் என்று ஸ்ரீமத் பாகவதம் அறிவுறுத்துகிறது. எனவே அடுத்த நாள் பக்தர்கள் அனைவரும் பிரபுபாதாவுடன் சேர்ந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் சர்வதேச விமான நிலையத்தின் நீண்ட தாழ்வாரங்கள் வழியாக அவருக்கு பின்னால் கோஷமிட்டு நடனமாடினார்கள். அவர்களுடன் பல மாதங்கள் கழித்து இப்போது அவர் வெளியேறுகிறார். பக்தர்கள் இப்போது கதறி அழுதனர். ஓகே. சோ இது நம்மளுடைய குரு மகாராஜ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு இது பார்த்தோம். அதுல கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ் வந்து யுஎஸ்ல போறாங்க. அந்த ஏர்போர்ட்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பக்தர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரவேற்பு. அவங்களால முடிந்த மாலை, பொக்கே, பெரிய கீர்த்தன் அதெல்லாம் பண்ணி யுஎஸ் ஏர்போர்ட்ல இருந்தே அவங்களை வந்து வரவேற்பு கொடுத்து கூட்டிட்டு போறாங்க. அது போல நம்மளோட ஜெயபதக சுவாமி வந்து மாயாப்பூர்ல இருந்து சென்னை போறாங்க ட்ரீட்மெண்ட்க்கு. பாத்தீங்கன்னா அந்த அந்த வழி நெடுக வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்தர்களும் அவர்களுக்காக ஒரே கரகோஷம், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, பாடல்கள், கீர்த்தனை எல்லாம் பண்ணி அவர்கிட்ட இது பண்றாங்க. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் இந்த குருக்களோ இல்ல நம்மளுடைய பிராமணர்கள், வைஷ்ணவர்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய சன்னியாசி யார் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு சிலர் மட்டும் இல்ல எல்லாருமே வந்து அவங்கள வந்து வழி வழி போற வரைக்கும் வந்து அவங்கள கொண்டு செலுத்தணும் அப்படின்றத பார்க்கலாம். அதித்தி சேவை படிங்க பிரபுஜி. அதிதி சேவை. அவர் அறிவிக்கப்படாமல் வருவது இறைவன் தனது பக்தனை சோதிக்க என்ன செய்யக்கூடும் என்பதுதான் அதிதி என்ற சமஸ்கிருத வார்த்தையின் அர்த்தம். திட்டமிடப்படவில்லை. ஒரு திட்டமிடப்படாத அல்லது எதிர்பாராத விருந்தாளி பரமாத்மாவின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். ஏனெனில் அவர் அறிவிக்கப்படாமல் வருவது
பகவான் தனது பக்தனை சோதித்து எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு சேவை செய்ய தயாராக இருப்பதை பார்க்கவும் என்ன செய்வார்? இந்த புரிதலுடன் எதிர்பாராத விருந்தினரை அன்பான வரவேற்பு உபசரிப்பை நாம் வழங்க வேண்டும். வீட்டார் எப்பொழுதும் அதிதி விருந்தினருக்கு சில உணவுப் பொருட்களை வைத்திருக்க வேண்டும். எந்த அறிவிப்பும் இல்லாமல் வரும் விருந்தாளியை அதிதி என்பார்கள். எனவே இந்து முறைப்படி வீட்டுக்காரர் அதிதி விருந்தினருக்கு எப்போதும் சில உணவுப் பொருட்களை வைத்திருக்க வேண்டும். முன்னறிவிப்பு இல்லாமல் யாராவது வரலாம். எனவே சில உணவுப் பொருட்கள் இருப்பில் இருக்க வேண்டும். அதைதான் அதிதி உணவு என்பார்கள். ஓகே, நம்ம இப்ப வந்து வைஷ்ணவ கலாச்சார பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி வந்து விருந்தினர்களை வரவேற்பது, அவர்களை எப்படி உபசரிப்பது அப்படின்னு. திட்டமிடாத விருந்தாளியை தான் வந்து பாத்தீங்கன்னா அதிதி அப்படின்னு சொல்றோம். அந்த திட்டமிடப்படாத அந்த விருந்தாளிகள் வந்தாலும் அவர்களை வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ரத்தையோட அவங்கள வந்து சேவை செய்யணும் அப்படின்றத பாக்குறோம். ஸோ அவங்களுக்கு வந்து நான் அதற்காகவே வீட்டுல வந்து ஏதாவது நம்ம கிட்ட வந்து சவுத் இந்தியன்னா கண்டிப்பா வந்து இட்லி மாவு இல்ல தோசை மாவு கண்டிப்பா இருக்கும். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு ரெடிமேட் வந்து வீட்டுல வச்சிருக்கணும். யாராவது வந்துட்டாங்கன்னா உடனே வந்து நம்ம ஒரு பிரசாதம் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான இது ஸ்ட்ரென்த் நம்ம கிட்ட இருக்கணும். வாசிங்க பிரபுஜி. வைஷ்ணவர் இல்லறத்தார் கண்டிப்பாக அதிதி சேவை செய்ய வேண்டும். அதிதி சேவைக்கும் வைஷ்ணவ சேவைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அதிதி சேவை என்பது இல்லறத்தார்களின் சமய கோட்பாடுகள் மற்றும் வைஷ்ணவ சேவை என்பது வைஷ்ணவர்களின் சமய கோட்பாடு. ஒரு வைஷ்ணவ இல்லறத்தார் கண்டிப்பாக அதிதி சேவை செய்ய வேண்டும். ஏனெனில் அவர் வீட்டார் என்பதால் விருந்தினருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். வைஷ்ணவர் என்பதால் வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். டிஃபரன்ஸ். நம்மளுடைய வைஷ்ணவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவை வந்து வைஷ்ணவ சேவைன்றாங்க. மத்தபடி ஜெனரலா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வரது வந்து நம்ம வந்து அதிதி சேவைன்னு சொல்றோம் அப்படின்னு பாக்குறோம். உள்ள நரிகளின் வீடுகள். அழைக்கப்படாத விருந்தினர்கள் சிறிது தண்ணீர் கொடுத்தாலும் வரவேற்கப்படாமல் வெளியேறும் வீடுகள் வயலில் உள்ள துளைகளை போன்றது. அவை நரிகளின் வீடுகள். விருந்தினர்களை பாருங்க, நம்ம எப்படி அதிதி சேவை பண்ணல, இல்ல நான் யாராவது வந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கலன்னா அது வந்து குள்ள நரிகளின் வீடு. இது எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா ஸ்ரீமத் பாகவதத்துல 8வது கேண்டோல 16வது அத்தியாயத்தில் 7வது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். படிங்க பிரபுஜி. விருந்தினர்களை பெறுவதற்கான வழிகாட்டுதல்களின் சுருக்கம். அமரும் இடத்தை வழங்குதல், வணக்கம் செலுத்துங்கள், பிரசாதம் குறைந்தது ஒரு குடை தண்ணீர் கொடுக்க வேண்டும், இனிமையான வார்த்தைகளை வழங்குங்கள், பிராமணர் அல்லது சந்நியாசி விருந்தினர்களுக்கு வழிபாடு செய்யுங்கள், குறைந்தபட்சம் சந்தனக்கட்டையாவது வழங்குங்கள், பரிவாரங்களையும் அழையுங்கள். விருந்தினர்களுக்கு பிறகு இல்லத்தரசி பிரசாதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வைஷ்ணவர் வெளியேறும் போது சிறிது தூரம் வரை அவர்களை பின்தொடர வேண்டும். ஓகே, இதுதான் நம்ம ஃபைனலா விருந்தினர்களை எப்படி உபசரிக்கிறதோட கிளிம்ஸ். அவங்கள வந்து வருக என்று இன்முகத்தோட வரவேற்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அமரதுக்கு இடம் கொடுக்கணும், வணக்கம் செலுத்த வேண்டும், பிரசாதம் குறைஞ்சது தண்ணியாவது கொடுக்கணும். நம்ம வீட்டுல இல்லைனாலும் நம்ம கிட்ட ஏதாவது அதிதி சேவை பண்றதுக்காக ஏதாவது நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். இனிமையான வார்த்தைகளை வந்து பேசணும். நம்ம அது வந்து வெர்பல் கம்யூனிகேஷனை விட மோர் பவர்ஃபுல் வந்து நான் வெர்பல் கம்யூனிகேஷன் இல்லைங்களா? ஸோ அந்த இதை வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. பிராமணர் இல்ல சன்னியாசி, நாட் சந்நிதி, சன்னியாசி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வழிபாடு செய்யணும். அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் கூட வந்த பரிவாரங்களையும் நம்ம அழைக்கணும். சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியாது எப்படி வந்து நம்ம அவர்களை வந்து உபசரிக்கிறதுன்னு. சோ கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட எதுவுமே இல்ல, பைசா மட்டும்தான் இருக்குன்னாக்கா அட்லீஸ்ட் போற சமயத்துல அவங்க கிட்ட அந்த பைசா வந்து நம்ம கொடுத்து அனுப்பலாம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து அவங்களுக்கு அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பிரசாதம், எஸ்பெஷலி மாதாஜிஸ் வந்து அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் பிரசாதம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வைஷ்ணவர்கள் வெளியேறும் போது அவங்க போற வரைக்கும் அவங்க கூட பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வைஷ்ணவ கலாச்சாரத்துல விருந்தினர்களுடைய உபசரிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ நம்ம தேர்ட் சாப்டர் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய பிரபுபாதோடது நம்ம எவ்வளவு தூரம் முடிச்சிருக்கோம் பிரபுஜி? யாராவது சொல்ல முடியுமா பிரபுபாதோடது? ஹரே கிருஷ்ணா. பிரபுபாத்
டீ வேணுமா இல்ல நான் வேணுமான்னு அவர் கேள்வி கேட்பாரு அவரோட மனைவி கிட்ட, அதெல்லாம் நம்ம பாத்துட்டோமா? இல்லைங்க மாதாஜி, அதெல்லாம் எதுவும் பார்க்கலைங்க மாதாஜி. ஓகே. அதாவது அவர் வந்து ஒரு தடவை வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய குரு வந்து வந்திருப்பாங்க மும்பை. அப்ப வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கதான் வந்து ஸ்ரீ இவர் இருக்காரு, யாரு நம்மளுடைய பிரபுபாத் இருக்காரு, நீங்க அவரே வந்து டெம்பிள் பிரசிடென்டா பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து வேண்டாம், அவர் தனியாவே இருக்கட்டும் அப்படின்றது சொன்னாரு. அது பார்த்தோமா? அது பார்த்தோம் மாதாஜி. அப்போ இந்த ஸ்லைடு வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே. சோ அவர் என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, பிரபுபாத் வந்து தனியாவே அவருடைய சேவை செய்யட்டும். ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இந்த கௌடிய மடம் வந்து வீழ்ச்சியை நோக்கி செல்கின்றது. அதனால இந்த கிருஷ்ணா அவரோட மெயின் மோட்டோ என்ன, அந்த மிஷனோட மெயின் மோட்டோ, சைத்தன்ய மகாபிரபு கௌடிய மட்டத்துல இருந்து வந்தவர் தான். அவருடைய மெயின் இது என்ன அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட். சோ நம்ம அதை விட்டுட்டு அதை வந்து கௌடிய மடம் வந்து வீழ்ச்சியின் நோக்கத்துல போக போகுதுன்றது அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, பிரபுபாத் வந்து அவர் தனியாவே அவருடைய சேவையை செய்யட்டும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, டீப்லி கன்சர்ன்ட் ஸ்ரீ பக்தி சித்தாந்த செட் டு அபய். அபய் யாரு? பிரபுபாதருடைய பெயர் தானே, அபய் சரண். ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாத் நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்ரீல பிரபுபாத். சோ மாதாஜி ஸ்கிரீன் எதுவும் தெரியலங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியலையா? ஹரே கிருஷ்ண பிரபு, ஒரு நிமிஷம் பிரபு. ஸ்கிரீன் தெரியல. ஓகே, சாரி மாதாஜி. லோட் ஆயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து அவர் என்ன பண்றாருன்னா, பிரபுபாத் கிட்ட பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்றாரு, அகுன் ஜல்பி தேர் வில் பி அ ஃபயர். அவருக்கு தெரிஞ்சிருக்கு இது வீழ்ச்சியை நோக்கி போகின்றது. ஏன்னா ஒரு குரு போனதுக்கு அப்புறம் நீ மடத்தை எடுத்துக்குவியா இல்ல நான் எடுத்துக்குவேனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபைட் எல்லாம் வருது. இத வந்து கண் கூட பார்த்திருக்காரு பிரபுபாத். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்கான் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜிபிசி அப்படின்றத வந்து ஜெனரல் பாடி கமிட்டி, ஜிபிசின்னு ஒரு கமிட்டியை இது பண்ணி அவங்கள வந்து ஒரு ஒரு ஜோனா டிவைட் பண்ணி அதுல 7 பேர் வந்து குழுக்களோட தலைவர்கள், அவங்கள வச்சு இந்த கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு. சோ ஒரு குரு இல்லைனாலும் அது வந்து அந்த அந்த சிஸ்டம் வந்து சஸ்டைனா வேலை பார்க்கணும். சோ இங்க வந்து சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொல்றாருனாக்கா, நம்மளுடைய பிரபுபாத் கிட்ட, அபய் கிட்ட, தேர் வில் பி அ ஃபயர் ஒன் டே, தேர் வுட் பி ஃபயர் இன் த கல்கத்தா கௌட்டியம் மட் அண்ட் தட் ஃபயர் ஆஃப் தி பார்ட்டி இன்ட்ரெஸ்ட் வுட் ஸ்ப்ரெட் அண்ட் டிஸ்ட்ராய். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய கிருஷ்ண பக்தி மூவ்மெண்ட்டை வந்து குலைக்க போகின்றது அப்படின்றத வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. அதை பிரபுபாத் கிட்ட வந்து ஷேர் பண்றாங்க. ஸ்ரீல பிரபுபாத், ஐ நெவர் ஆஸ்ட் மை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எ கொஸ்டின் எக்ஸெப்ட் ஒன். அவர் ஒரு கொஸ்டின் கூட அவர்கிட்ட கேட்கலையா, ஒண்ணுதான் கேட்டாராம், ஹவு ஷால் ஐ சர்வ் யூ அப்படின்றதான் கேட்டிருக்காரு. நான் உங்களுக்கு எப்படி சேவை செய்ய முடியும்? ஒரு பக்தனுடைய குணம் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நான் உங்களுக்கு என்ன சேவை செய்யறது? 2 வாரம் கழித்து அவைக்கு வந்து ஒரு லெட்டர் கிடைச்சிருக்கு. நம்ம பிரபுபாதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கிடைச்சது சித்தாந்த சரஸ்வதி சுவாமி கிட்ட இருந்து. என்ன ரிப்ளை அப்படின்னாக்கா, ஐ எம் ஃபுல்லி கான்ஃபிடென்ட் தட் யூ கேன் எக்ஸ்பிளைன் இன் இங்கிலீஷ் ஆர் தாட்ஸ் அண்ட் ஆர்குமெண்ட்ஸ் டு த பீப்புள் who are not conversant with the languages of the other members. மத்த மொழிக்காரர்கள் கிட்ட வந்து டிஃபெண்ட் பண்றதுக்கும் அவங்க கிட்ட ஆர்கியூ பண்றதுக்கும் அவங்க கிட்ட நம்மளுடைய கோட்பாடுகளை எடுத்து சொல்றதுக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஆங்கில புலமை வந்து இருக்கின்றது. அதனால this will do much good to yourself as well as your audience. இதனால உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோட ஃபாலோவர்ஸ்க்கும் வந்து நல்லதுதான் நடக்க போகின்றது. ஏன்னா கிருஷ்ண கான்சியஸை வந்து நீங்க அவங்களுக்கு கொடுக்க போறீங்க. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லியிருக்கார், எப்போ வந்து நீ வந்து யார் வந்து இந்த கிருஷ்ண கான்சியஸ்னஸ், கிருஷ்ணரை பற்றின அறிவை வந்து மற்றவர்களுக்கு வழங்குகின்றார்களோ அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. அதனால பிரபுபாத் கிட்ட வந்து நம்மளுடைய அவருடைய குரு, ஆன்மீக குரு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொல்றார், நீங்க இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த நாலேஜ் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கும் வந்து அது நன்மையே பயக்கும். I have every hope that you can turn yourself into a very good English preacher if you serve the missions to inculcate the novel impression of Lord Chaitanya teaching in the people in general as well as philosophers and religionists. எனக்கு வந்து உங்க மேல நல்ல நம்பிக்கை இருக்கின்றது. கண்டிப்பாக நீங்க வந்து நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த போதனைகளை வந்து நீங்க ஒரு ஆங்கில புலமை வாய்ந்த ஒரு நபராக நீங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து எடுத்து கூறக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, இந்த
ரிலிஜனிஸ்ட் இந்த மதவாதிகள் கிட்டயும் வந்து உங்களுக்கு வந்து பிலாசபர்ஸ் தத்துவவாதிகள் கிட்டயும் உங்களால பேச முடியும். நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபுவுடைய ஞானத்தை உங்களால கொடுக்க முடியும் அப்படின்றது வந்து அதுதான் கடைசியாக பிரபுபாதருக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் எழுதிய ரிப்ளை. அந்த ரிப்ளை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் கனெக்ட் ஆயிருக்கோம். அந்த ரிப்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதரை வந்து தூங்க விடாமல் செய்தது. என்னோட குரு எனக்கு வந்து சொன்ன வார்த்தை, இதை நான் வந்து காப்பாற்றணும், அதை நான் எப்படி செய்வது என்று அவர் திரும்ப திரும்ப அதையே அவர் வந்து பண்ணிட்டே இருந்தார். அவருடைய லைஃப்லயும் நிறைய சோகங்கள் அதை நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து இந்த திருநாட்டு அடைந்தார் 1937 ஜனவரி 1. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாத் வந்து அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல நிறைய சர்க்கிள்கள். அவருடைய வியாபாரம் வந்து அவருடைய ஃப்ரெண்டே வந்து அவரை ஏமாத்திட்டு போயிடுவார். தொழில வந்து லாபம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு நைட் எல்லாம் முழிச்சு, ஏன்னா அவருக்கு சான்ஸ்கிரிட்லயும் நல்ல நாலேஜ் புலமை. அதனால அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா பிரபுபாத் சொன்னதுனால, ஐ மீன் அவருடைய குரு சொன்னதுனால அவங்க வந்து அந்த பாஷ்யம் எல்லாம் பண்ணுவார், அந்த டிரான்ஸ்லேஷன் எல்லாம் பண்ணி வச்சிருப்பார். ஒரு நாள் அவங்க மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அதையெல்லாம் கொண்டு போய் பேப்பர் கடையில வந்து போட்டு வித்துட்டு அதுல வந்து டீ ஏதோ குடிச்சிடுவாங்க. உடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதினதை வந்து இப்படி அக்கறை இல்லாம இவ பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து எப்ப வந்து திருமணத்தின் போது நம்ம ஒருத்தவங்களை கைப்பிடிக்கிறோம் இல்லையா, கடைசி வரைக்கும் நம்ம வந்து அவங்களை காப்பாற்றுவோம்னு சொல்லிதான் நம்ம கைப்பிடிக்கிறோம் அக்னி சாட்சியாக. அதனால பிரபுபாத் வந்து கேட்பாரு, உனக்கு நான் வேணுமா இல்ல சாயா வேணுமான்னு கேட்பாரு. சாயானா டீ. உடனே அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, டீன்னு சொல்லிடுவாங்க. அந்த கணம் அவர் என்ன பண்றாரு, அந்த வீட்டை விட்டு போயிடுறார். அந்த வீட்டை விட்டு போயிட்டு அப்புறம் இனி வந்து நான் என்னுடைய குருவோட வார்த்தையை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஸ்திரமாக உறுதியாக அதை ஃபாலோ பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். சோ அவ எப்படி பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொன்ன மாதிரியே த ஃபயர் இந்த மட், அதாவது கௌட்டிய மட்டத்துக்குள்ள நிறைய குழப்பங்கள் வருகின்றது. அவருடைய மறைவிற்கு பிறகு குருவோட மறைவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நீயா நானான்ற மாதிரி நிறைய பேர் வந்து போட்டி போடுறாங்க அந்த கௌட்டியத்துல. So broke out almost immediately. இருந்த அவர் சித்தாந்த சரஸ்வதிகள் போன உடனே அது வந்து டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. He had instructed the members of Gautiya Mutt to form a governing body. ஆல்ரெடி இதெல்லாம் நடக்கும் தெரிந்துதான் அவருடைய ஆன்மீக குரு கௌட்டிய மட்ல வந்து சொல்லியிருக்காரு, governing body of 12 men and carry on a கன்சர்டட் எஃபர்ட். இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வந்து நம்மளுடைய பிரபுபாதோட கடைசியா அவர் பேசினதை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு கண்ணுல தண்ணீர் வந்துடும். அவரோட கடைசி மரண தருவாயில் இருக்காரு. அப்ப கூட அவருடைய கண்கள்ல இருந்து நீர் வரும். அவர் வந்து சொல்வாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து உருவாக்கி இருக்கோம். அதை நீங்க வந்து குலைத்து விடாமல் அப்படியே நீங்க நல்லபடியா கொண்டு செலுத்தணும். ப்ளீஸ் அட்டெண்ட் மங்களார்த்தி அண்ட் சாண்ட் 16 ரவுண்ட்ஸ். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசின கடைசி இது. நம்மளுடைய யூடியூப்லயும் நமக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக குரு பாத்தீங்களா. அவரு போகிற சமயத்துல கூட அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேலதான் நிறைய கருணை இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க சரஸ்வதி சுவாமிகள் சொல்லியிருக்கார், கௌட்டிய மட்ல வந்து சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஒரு கவர்னிங் பாடி வந்து அறக்கட்டளை மாதிரி நீங்க ஃபார்ம் பண்ணுங்க. அதுல வந்து ஒரு 12 மெம்பர்ஸ் இருக்கட்டும். ஆனா அவங்க அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணல. பட் தட் இன்ஸ்ட்ரக்ஷன் வாஸ் abandoned. Nobody has followed. A single person instead of 12 should take charge and now it became a rush for who. இப்ப வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் தான் எடுத்தாங்க. அவர் சொன்ன மாதிரி அந்த 12 பேர் சேர்ந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரல. ஒரே ஒருத்தர் தான் வந்து சார்ஜ் எடுக்கணும்ன்றாங்க. அதுலயே அவங்களுக்குள்ள சண்டை. From his front room at 6 Sita Kanta Banerjee, Abhay conceived, wrote, edited and typed the manuscript for a magazine, Back to Godhead. Above the logo ran the motto that is Godhead is light, Nescience is darkness, where there is Godhead there is no nescience. அதாவது எங்க அறிவியல் இல்லையோ அங்க வந்து ஞானம் பிறக்கின்றதுன்ற மாதிரியான தலைப்புல வந்து அவர் ஃபர்ஸ்ட் பிரசுரிக்க ஆரம்பிச்சார் அந்த புத்தகங்களை. பிரபுபாத் வந்து அவருடைய சிஷ்யர்களுக்கு வந்து என்ன சொல்லுவார்னா, எப்ப உன் கையில காசு இருக்கோ அப்ப வந்து நீ வந்து புத்தகங்களை வெளியிடு. நான் எப்ப சாட்டிஸ்ஃபை ஆவேன்னா, என்னுடைய புத்தகங்கள் வந்து மற்ற நிறைய பிரச்சாரம் செய்யப்படுது, நிறைய பேர் அதை வாங்கி படிக்கும் போது நான் உண்மையாலுமே சாட்டிஸ்ஃபை ஆவேன் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா டிசம்பர் மந்த்ல நம்ம வந்து பகவத்கீதை மேரத்தான் அப்படின்னு சொல்லி வைப்போம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து மற்றவர்களுக்கு வந்து கிஃப்டா கொடுப்பாங்க. அது கொடுக்கறது மட்டும் இல்ல, அவங்களை
அவங்கள படிக்க வைக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்க்கலாம். ஸோ பிரபுபாதா அவரே சொல்லியிருக்காரு, எப்ப உன் கையில காசு இருக்கோ அப்ப நீ வந்து பிரஸ் ஆரம்பிச்சு புக் ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கணும்னு. அது ஏன்னா அது அவருடைய குருவோட உத்தரவும் கூட. ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணாரு. பேக் டு காட்ஹெட் அப்படின்ற மேகசின் பண்ணாரு. அண்ட் ஹி ரோட் அ லெட்டர் டு மகாத்மா காந்தி. அவங்க மகாத்மா காந்திக்கு லெட்டர் எழுதியிருக்கார். 1940ல வந்து while living in Calcutta, Abhay tried to involve his wife and son in the preaching. அவர் வந்து 1937ல அவருடைய குரு இந்த திருநாடு போறார். 1940ல வந்து கல்கட்டால வந்து அவர் வந்து அவருடைய மனைவியையும் அவருடைய பிள்ளையும் வந்து இந்த ப்ரீச்சிங்ல கொண்டு வர ட்ரை பண்றார். ஆனா அவங்க அதுல வரல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தர்களுக்கும் விதிக்கப்பட்ட கர்மான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சோ அதுபடிதான் நம்ம நடக்கும். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த ப்ரீச்சிங்க்கு வரல. Early 1950s in Jhansi, Abhay attempted to form a worldwide organization, the League of Devotee. நம்ம இப்ப வச்சிருக்கிறது வந்து ISKCON இல்லையா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்தியாலேயே அவர் வந்து ட்ரை பண்ணாங்க. என்ன வந்து வேர்ல்டு வைடு ஆர்கனைசேஷனா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சங்கம் லீக் ஆஃப் டிவோட்டி பக்த சங்கம் அப்படின்றதுக்காக அவர் வந்து அட்டெம்ப்டட் ட்ரை பண்ணார். ஆனா சக்சஸ் ஆகல. The first disciple ஆச்சாரிய பிரபாகர், அவருடைய முதல் குரு ஐ மீன் சீடர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆச்சாரியா பிரபாகர். கேவ் அப் ஃபேமிலி லைஃப் மீ ஆர் டீ. இதை நான் சொன்னேன் இல்லையா, அவங்களோட ஒய்ஃப் கிட்ட வந்து கேட்பாங்க. அவர் கஷ்டப்பட்டு எழுதின அந்த டிரான்ஸ்லேஷனை கொண்டு போய் அவங்க இதுக்கு கடையில போட்டு அதுல இருந்து டீ வாங்கி குடிச்சிருப்பாங்க. சோ அதனால அவர் கேட்பாரு, நான் வேண்டுமா இல்ல இந்த டீ வேணுமா? அவங்க டீன்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாரு, அந்த கணமே வந்து அந்த வீட்டை விட்டு அவர் போயிடுறாருன்றதை பார்க்கலாம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா லேட்டர் த பில்டிங் வாஸ் டேக்கன் ஃப்ரம் அபை ஃபார் ஃபெசிலிட்டி ஃபார் எ மஹிளா சமிதி சங்கா பிரான்ச். அவர்கிட்ட இருந்த வீடும் போயிடுச்சு. ஸ்ரீல பிரபுபாத், இஃப் ஐ டிட் நாட் லீவ் நோபடி குட் டிரைவ் மீ. நான் அந்த நம்ம நினைப்போம் இல்லையா, பக்தர்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னாக்கா, எல்லாமே வந்து பகவானோடதுன்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது நமக்கு கஷ்டமாவே தெரியாது. இதுவும் அவரோடதுதான். எப்போ வந்து நம்ம வந்து ஒரு தாய்கிட்ட வந்து குழந்தை வந்து ஸ்வீட் கேக்குது, தாய் வந்து இந்த ஸ்வீட் வாங்கி கொடுக்குறா, அடுத்த நிமிஷம் அவளே தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அது போகணுன்றதுக்காக அதுக்கு உண்டான வேப்பம் சாரோ இல்ல ஏதாவது கஷாயமோ வச்சு கொடுக்குறாங்க இல்லையா? அது போலதான் பகவானுக்கு தெரியும் நமக்கு எதை கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்ட்டு. அதனால நம்ம ஆனா பிரபுபாத் இங்க வந்து என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அந்த வீடும் நான் விட்டு நம்ம போலனாக்கா எனக்குள்ள அந்த உந்துதல் இருந்திருக்காது. அதுதான் வந்து உண்மை. But I thought, who is going to litigate these things? It is the governor's wife, and she is pressing through collector, the manager who is in the charge. He had some cinema house, so they had to renew the license, and the collector pressed him that unless you arrange for this house, we are not going to renew your license. I thought unnecessarily this man will be in trouble. I will have to pay many rupees, and she is the governor's wife. Actually அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ப்ரொஃபஷனல் லைஃப் பர்சனல் லைஃப் ரெண்டுமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருடைய அந்த பார்மக்யூட்டிக்கல் கம்பெனி அவரால் ரன் பண்ண முடியல. கூட இருந்த நண்பரே வந்து பாத்தீங்கன்னா துரோகம் செய்து விட்டார். அதனால அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து he is moving to மதுரால போறார். கேரிங் வித் ஹிம் த டெய்டி ஆஃப் லார்ட் சைத்தன்ய மகாபிரபுவை கையில எடுத்துட்டு போறார். மதுரால அவர் என்ன பண்றாருனாக்கா, கேசவ மகாராஜ் ரெக்வெஸ்ட் அபய் அக்ரி டு ஸ்டே தேர் அண்ட் எடிட்டட் த கௌடிய பத்திரிகா. ஸோ கௌடிய மடத்தோட நாளிதழ்களை வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து எடிட் பண்றதுக்கு ஒத்துட்டு அங்கேயே இருக்கார். எங்க? மதுரால. So helped Bhakti Saranga Goswami regarding Sajjana Dosani magazine. அந்த பக்தி சாரங்க கோஸ்வாமி கூட சேர்ந்துட்டு அந்த சஜ்ஜன தோசானி அப்படின்ற மேகசினுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். Bhakti Saranga Goswami secretary Ramananda wrote a letter full of flower praises of Bhakti Vedanta Prabhu, but with the intent of dismissing him from his position with the Gaudiya Sangha. ஏன்னா அவரு ஆன்மீக குரு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் தனித்துதான் இருந்தார் இல்லையா? அதனால பக்தி சாரங்க கோஸ்வாமியோட செக்ரட்டரி பக்தி சாரங்க பிரபுஜிக்கு வந்து கோஸ்வாமிக்கு வந்து லெட்டர் எழுதுறாங்க, இவரை வந்து ரிமூவ் பண்ற மாதிரி. ஸோ ஆஃப்டர் லிவிங் அஸ் அ டியூட்டிஃபுல் மெம்பர் இன் ஆசிரமா ஆஃப் கேஷவ் மகாராஜ் அண்ட் பக்தி சாரங் மகாராஜ், அபய் வாஸ் அகெயின் ஆன் ஹிஸ் ஓன். ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் திருப்பி என்ன பண்றாரு, அவர் அந்த இடத்தை விட்டு வந்துடுறார். வித்தவுட் இன்கம் ஆர் இன்ஸ்டிடியூஷனல் ஷெல்டர், அபய் பிகான் ஸ்டேயிங் இன் வேரியஸ்
வேரியஸ் ஹோம்ஸ் இன் டெல்லி. எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்க பிரபுபாத். அவருக்கு ஸ்டே பண்ண எதுவுமே இல்லை. ஸோ அந்த கேஷவ் மகாராஜ் அண்ட் பக்தி சாரங்க மகாராஜ் அவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றாரு, வீடும் இல்லாம இருக்க இடம் இல்லாம என்ன பண்றாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. நிறைய ஹோம்ஸ்ல டெல்லியில இங்க அங்க தங்கி இருக்காரு. லிவிங் ஃப்ரம் வீக் டு வீக் வேரெவர் ஹி ரிசீவ்ட் அன் இன்விடேஷன். யாராரு எங்க கூப்பிடுறாங்களோ அங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டே பண்ணிட்டு இருக்காரு. ஹி ஹேட் நாட் பப்ளிஷ் பேக் டு காட்ஹெட் இன் 4 years. இந்த கஷ்டத்துல என்ன பண்றாரு அப்படின்னாக்கா 1952 பத்திரிகை ஆரம்பிச்சாரு. ஆனா அதை வந்து அவரால் கண்டினியூ பண்ண முடியல 4 வருடத்திற்கு. பிகினிங் இன் 1956 அபய் டிஸ்ட்ரிபியூட்டட் ஹிஸ் பேக் டு காட்ஹெட் மேகசின் நியூ டெல்லி. ஸோ நியூ டெல்லியில வந்து அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். ஹி வுட் டூ த ப்ரூஃப் ரீடிங் ஹிம்செல்ஃப். அவரே எழுதி அவரே ப்ரூஃப் ரீட் பண்ணி அவரே பிரசுரிச்சு அவரே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். அந்த மாதிரி எல்லாமே அவரே செய்துட்டு இருந்தார். யாரும், ஏன்னா அவருக்கு கீழே யாரும் இல்லை, அதை அவங்கள சமாளிக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கான பைசாவும் அவர்கிட்ட இல்லை. அபய் சென்ட் காப்பீஸ் ஆஃப் ஹிஸ் லேட்டஸ்ட் இஷ்யூஸ் of Back to Godhead to the President of India, Dr. Rajendra Prasad, along with a letter. So அவர் என்ன பண்றாருன்னா, முதல் அந்த பேக் டு காட்ஹெட் அந்த புக் என்ன பண்றாரு, ராஜேந்திர பிரசாத் நம்மளுடைய பிரசிடென்ட்க்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க அலாங் வித் லெட்டர், ஒரு லெட்டரோட. ஆனா அவர் வந்து அதை படிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஐ ஹவ் காட் த க்ளூ ஆஃப் கோயிங் பேக் டு காட்ஹெட் ஜஸ்ட் ஆஃப்டர் லீவிங் மை பிரசன்ட் மெட்டீரியல் பாடி அண்ட் இன் ஆர்டர் டு, அதை எப்படி அவர் வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, எனக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு எப்படி வந்து பேக் டு காட்ஹெட் இறைவனுடைய திருநாட்டத்திற்கு எப்படி போகணும், என்னுடைய இந்த ஜட உடலை விட்டு இந்த ஆத்மா போகும்போது எப்படி போகணுன்ற ஐடியா எனக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து நான் இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால என்னோட பேப்பரை நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஸோ நீங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. as one of the means to the way, I'm crying alone in the wilderness at the present moment, wrote Abai, but his excellence never applied. அதாவது ரிப்ளைட். இவர் அந்த லெட்டரையும் எழுதி, நான் இப்ப எனக்கு அந்த ஐடியா வந்திருக்கு, ஸோ நான் தனியா இங்க இது பண்ணிட்டு இருக்கேன், அதை எவ்வளவு அழகா நாசுக்கா சொல்லியிருக்காரு பாருங்க. ஐ எம் கிரைங் அலோன் இன் த வைல்டர்னஸ் அட் த பிரசன்ட் மூமெண்ட். நான் அங்க வந்து தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு. ஆனா நம்ம பிரசிடென்ட் வந்து அந்த லெட்டரையும் படிக்கல, அந்த புக்கையும் படிக்கல. செகண்ட் டைம் தான் அவர் படிக்கிறார். ஒன் டைம் டியூரிங் டிஸ்ட்ரிபியூஷன் a stray cow knocked him down. ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பசுமாடு வந்து அவரை வந்து முட்டி கீழே தள்ளிடுச்சு அப்படின்றத வந்து பார்க்கலாம் when அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது. another time during summer, நல்ல வெயில் காலத்துல அவர் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அவருக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் முன்னேறி கொண்டு போறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா, அபய் நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து ஒரு பெங்காலி போயமும் எழுதியிருக்காரு, விருந்தாவன பஜன் அப்படின்னு சொல்லிட்டு. லேமெண்டிங் ஸ்ரீல பக்தி சித்தாந்த ஆப்சன்ஸ் அண்ட் த ஃபால் ஆஃப் த கௌட்டியமட், ஹி கம்போஸ்ட் எ பெங்காலி போயம். அப்போ வந்து அப்புறம் நம்ம என்னுடைய குருவும் இல்லை, கௌட்டிய மட்டமும் வந்து இப்படி சின்ன பின்னமும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, பெங்காலி போயம், விரக அஷ்டக அப்படின்ற பாட்டு. விரகம்னா தவிக்கிறது அப்படின்ட்டு. ஸோ ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி appeared in the dream. அவர் ரொம்ப ஃபீல் பண்றார். ஒரு தடவை என்ன பண்றாரு, அவருடைய கனவுல வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, he called to Abai and indicated that he should follow. Repeatedly he called and mentioned he was asking Abai to take sannyasa. Come, he urged to become a sannyasi. அவர் திருப்பி திருப்பி என்ன பண்றார், போதும் நீ வந்து சன்னியாசி வாழ்க்கை எடுத்துக்கோன்னு சொல்லி அவர் ரிப்பீட்டட்லி அவரோட கனவுல வருது. ஸோ he took sannyasa from பக்தி பிரஜ்ஞான கேசவ மகாராஜா on September 17th in 1959. எப்ப அவர் வந்து அவருடைய குரு இறந்தது 1937. அதுக்கப்புறம் 1969, 37, 69, கிட்டத்தட்ட 22 வருடங்கள் வந்து அவர் இந்த குரு சொன்னாரே என்னால பண்ண முடியலன்னு நினைச்சு ஒரு நாளும் பிரபுபாத் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் வந்து விருந்தாவனத்துல வந்து பாத்தீங்கன்னா, அவர் தங்கியிருந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளோட அந்த சமாதி இருக்கும் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு குடில், அந்த இடத்துலதான் அவர் தங்கியிருப்பார். ஒரு 3 மணிக்கு அவருடைய இந்த எல்லாரும் கலெக்ட் பண்ணி எழுதின அந்த அவரோட பயோகிராஃபில வந்து அதை மென்ஷன் பண்ணிருப்பாங்க. விடிய காலையில என்ன பண்ணுவாரா, பிரபுபாத் வந்து அவருடைய சமாதி முன்னாடி வந்து அழுவாங்களாம். அழுது, நீங்க எனக்கு இந்த கட்டளை கொடுத்தீங்க, ஆனா என்னால செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அழுவாங்களாம். சோ அந்த கூக்குரலுக்கு தான் வந்து பகவான் பாத்தீங்கன்னா 20 வருடங்கள் கழித்து அவருடைய ஆன்மீக குருவோட வார்த்தையை வந்து அவரு நிலைநாட்டினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் எப்ப போனாரு, 1969 வந்து பாத்தீங்கன்னா 20 வருடங்கள் கூட இல்ல, அதுக்கு விட அதிகமாவே தெரியுது இல்லையா. 1960 அவருடைய 69வது வயதுலதான் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு வந்து சென்று இஸ்கான் இதை வந்து அமைக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம்.
4 மணி ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீக் ஞாபகம் வச்சுக்கோங்க. 26வது ஸ்லைட்ல இருந்து பார்க்கலாம். 25 வரைக்கும் நம்ம முடிச்சுக்கோம். 26வது ஸ்லைட்ல இருந்து பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவருந்தே கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் ஜெய். माताजी जय श्रील जगतगुरु श्रील प्रभुपाद की जय. निताई गौर माताजी हरि हरि बोल. हरे कृष्णा माताजी. சொல்லுங்க மாதாஜி. माताजी சொல்லுங்க சொல்லுங்க. புருஷோத்தம மாதம் என்ன எத்தனை மாதங்கள் மாதாஜி? கார்த்திகை மந்த். ஆமா 4 மாதங்கள். மாதாஜி புருஷோத்தம மந்த் வந்து ஆகஸ்ட் 16th முடிஞ்சிருக்கு. பட் சௌராஷ்டிரம் நம்ம இன்னும் படிக்கிறோம். கார்த்திகை மாதம் அந்த சதுர்மாசம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த 4 மாதங்களுக்கு வந்து நம்ம கண்டினியூ பண்றோம். புருஷோத்தம மந்த் வந்து ஆகஸ்ட் 16th முடிஞ்சிச்சுங்க மாதாஜி. ஓகே சரி ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.